ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபன் அண்ட் ஃபேக்ட்ஸ் கார்னர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் லேண்ட்ஸ்லைட்ஸ் பற்றி பார்க்கலாம். லேண்ட்ஸ்லைட்ஸ்னால் என்ன, அது எப்படி உருவாகுது, அதோடய விளைவுகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம லேண்ட்ஸ்லைட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லேண்ட்ஸ்லைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம நிலச்சரிவுன்னு சொல்லுவோம் தமிழில். நிலத்தோட சரிவை தான் இது குறிக்குது. இது மோஸ்ட்டாக மவுண்டைன் ரீஜன்ஸில் தான் இருக்கும். இது எப்படி உருவாகுதுன்னா, நிறைய மழை பெய்கிறனாலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸ் அதிகரிக்கிறனாலையும் கிரவுண்ட் வாட்டர் லெவல் அதிகரிக்கிறனாலையும் வல்கானிக் எரப்ஷனாலும் தான் இது ஆகுது அப்படின்னு சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க. இதோட விளைவுகள்னு பார்த்தோன்னா உயிரிழப்பு, வீடு சேதமாகிறது, அதுக்கப்புறமா லேண்ட்ஸ்லைட்ஸில் கல்லுகள்லாம் இந்த ஓடையை மறைச்சி நிறைய தண்ணி தேங்கி ஃப்ளட்டாக மாறுறது, இதெல்லாம் தான் இதோட விளைவுகள்னு சொல்கிறாங்க.